அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த பதிவில் ஹனி ஜிஞ்சர் லெமன் கேண்டி எப்படி செய்கிறதான் பார்க்க போகிறோம். இந்த மிட்டாய் செய்யக்கூடிய பொருட்கள் அனைத்துமே பார்த்திங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி அளிக்கக்கூடிய பொருள் தான். அதுவும் இல்லாமல் இந்த மிட்டாய் சாப்பிட்டா சளி, இருமல், மயக்கம்லாம் சீக்கிரமாக சரியாகிடும். இந்த மிட்டாய் செய்ய 15 மினிட்ஸே போதும். அதுக்குள்ளே செஞ்சிடலாம். வாங்க செய்முறை பார்க்கலாம். இந்த சைஸ் இஞ்சி துண்டு 2 எடுத்துக்கலாம். நீங்கள் இஞ்சி பதிலாக சுக்கும் சேர்த்துக்கலாம். இதே அளவு சுக்கு எடுத்துக்கலாம். இஞ்சியில் விட்டமின் சி இருக்கிறதுனால நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்குது. டயட்ரி ஃபைபர் நல்லா இருக்கிறதுனால செரிமானமும் ஆகவும் வழி செய்யுது. அதனால நல்ல பசி தூண்டும். இஞ்சி 2 கிராம் டெய்லியுமே 11லேருந்து 12 வாரம் சாப்பிட்டா வந்தாலே உடலில் இருக்க நச்சுகள்லாம் வெளியேறதுனால சீக்கிரமாக வெயிட் லாஸும் ஆகும். இஞ்சி தோலெல்லாம் சீவிட்டு கழுவிட்டு நம்ம பொடியை அரிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இதை ஒரு மிக்ஸி ஜாரில் 1 ஸ்பூன் தண்ணீர் ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். வானலில் அரை கப் மணக்கற்கண்டு இல்லை பனவெல்லம் சேர்த்து ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். எதற்கு முக்கியமாக நம்ம பனவெல்லம் பனக்கற்கண்டு சேர்க்கணும்னு பார்த்தீங்கன்னா இதில் இரும்பு சத்து அதிகமாக இருக்கிறதுனால நம்ம உடம்பை பலமாக வச்சுக்க உதவுது. பனவெல்லம் பனக்கற்கண்டு சாப்பிட்றதுனால உடம்பு சூறாக்கி நம்ம உடம்பில் இருக்க வைரஸ் கிருமிகள்லாம் அழிச்சிடும். முக்கியமாக சளி, இரும்பல்லாம் இருக்கும்போது இதை நம்ம சாப்பிட்டு வந்தாலே போதும், சீக்கிரமாக நம்மளுக்கு குணமாகிடும். இப்போ இதிலே ஒரு 1/4 கப் தண்ணீர் ஊற்றி அரைச்சி இஞ்சியும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். 2 நிமிடம் பிறகு நம்ம 2 ஸ்பூன் தேன் சேர்த்து கிளறி விட்டுடலாம். தேனில் அதிக அளவு நேச்சுரல் சுகர் கண்டென்ட் இருக்கிறதுனால அந்த சுகர் நம்ம உடம்புல குளுக்கோஸாக மாறி நம்ம உடம்பை ஏங்க வைக்கிறதுக்கு எனர்ஜி கொடுத்துட்டே இருக்குது. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்குது. சளி, இரும்பல்லாம் சரி செய்யும். சீக்கிரமாக ஜெரிமானமும் ஆகிறதுக்கு உகந்தது. இதில் நேச்சுரல் சுகர் கண்டென்ட் இருந்தாலுமே சுகர் பேஷண்ட் இந்த தேனை சாப்பிட்றது தவிர்க்கலாம். மற்றவங்களாம் பார்த்திங்கன்னா தினமுமே 1 ஸ்பூன் தேன் சாப்பிட்டாலே போதும், பல நன்மைகளை நம்மளுக்கு கிடைக்கும். முக்கியமாக நான் முன்னாடி சொன்ன அனைத்தையுமே சரி செய்யும். 2 நிமிடம் பிறகு பார்த்தீங்கன்னா அரை எலுமிச்சை சாறையும் பிழிஞ்சு விட்டுடலாம். லெமன் அதிக அளவு விட்டமின் சி இருக்கிறதுனால நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்குது. நம்ம உடம்பில் இருக்க கிருமிகள்லாம் அழிஞ்சிடும். லெமன் ஜூஸ் நம்ம டெய்லியுமே குளிச்சுட்டு வரலாம். இதனால் வெயிட் லாஸும் ஆகும். நம்ம உடம்பை ஹைட்ரேட்டாக வச்சுக்கவும் உதவுது. ஒரு 5 மினிட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா திக்காகும். ஒரு சிட்டிங் உப்பும் சேர்த்துக்கிட்டு மிக்ஸ் பண்ணிட்டுடலாம். இப்போ பதம் வந்துடுச்சா பார்க்கலாம். ஒரு பவுல் தண்ணி எடுத்துகிட்டு இதை நம்ம லைட்டாக ஊற்றி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கரையாமல் வரும். இந்த பதம் வந்தாலே போதும், நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ சாக்லேட் மோட் இல்லைன்னா பிளேட் நம்ம எண்ணெய் தடவிட்டு இதை ஊற்றி விட்டுடலாம். இது கொஞ்ச நேரத்துலேயே ஆறிடும். ஆறின பிறகு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ ஹனி ஜிஞ்சர் லெமன் கேண்டி ரெடி ஆகிடுச்சு. இந்த கேண்டி தினமே நம்ம சாப்பிட்லாம். முக்கியமாக சளி, இரும்பல் இருக்கும்போது சாப்பிட்டு வரலாம், சீக்கிரமாக சரியாயிடும். தொடர் இரும்பல் இருந்தாலுமே இதை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா நின்றுடும் சீக்கிரமாக. நீங்களுமே இந்த கேண்டியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நான் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன்.